guys, welcome back to our channel. நீங்கள் வீடியோவில் பார்க்க போனால் ஒரு ரேங்க் மேட்ச் வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த மேட்ச் ஒரு சூப்பராக இருக்கும், கொஞ்சம் த்ரில்லிங்காக இருக்க முடியாது. ஏன்னா நம்ம என்ன அப்படியே ஆட போகிறோம். ஸ்னைப்பர் எடுத்தாங்கன்னா ஆசை. ஒரு மேட்ச் கூட ஆடினாங்க. இது ஒரு ரேங்க்டு மேட்ச்சு, இதுவும் ரேங்க்டு மேட்ச் தான். ஆனால் கடைசியில் ரேங்க்டு மேட்ச் மாதிரி இருக்காது. ஏன்னா இது வந்து வேறு மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக வீடியோ எடுக்கலாம். சரி, அதனால தான் பாருங்கள், கொஞ்சம் இந்த ஃபயர் பட்டன்லாம் இருக்காது, இந்த ஸ்பெக்டேட்டரில் பார்க்குற மாதிரி இருக்குல்ல. சரி, அது மாதிரி இருக்குது. சரி, ஃபஸ்ட்டு தடவை அது மாதிரி எடுத்து பார்ப்போமே எப்படி இருக்குன்னு அப்படின்னு நினச்சி சரி எடுத்தேன். சரி, அதனால தான் இது ரேங்க் மேட்ச் மாதிரியே தெரியாது. ஆனால் கடைசியில் உங்களுக்கு நான் இது காட்டுறேன், ப்ரூஃப் காட்டுறேன். சரி, அப்படியே லூட்டெல்லாம் அடிப்போம். லூட்டெல்லாம் அடிச்சா தானே. ஸ்கைத்து வேறு அடிக்கடி எனக்கு சுத்தமாக ஸ்கைத்தெல்லாம் பிடிக்கதே தோணலை. கட்டணெல்லாம் எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்தால் எப்படி சொல்கிறது, மொக்கையாக இருக்குது. அதனால தான் பராங்கு, பேட், அது மாதிரி பேனு, அது மாதிரி தான் எடுக்கிறது. அது எதுவுமே எடுக்கிறது இல்லை. சரி, அப்படியே லூட் அடிப்போம். இங்கேருந்து எங்கெல்லாம் இருக்குது. சரி, கொஞ்சம் வந்து நான் இந்த வீடியோ நிறையவே கட் பண்ணிப்பேன். ஏன்னா ரொம்ப நேரம் போகும். இன்னி சிக்கிட்டான். பேராஃபில் வந்து நம்ம இந்த மேட்ச்சில் முதல்ல எடுத்திருக்கோம். இதுவரை நான் பேராஃபில் எடுத்து யூஸ் பண்ணதே இல்லை. சரி, பேராஃபிலுக்கு ஒரு ஸ்கின் எப்படி சொல்கிறது, 30 ரூபா ட்ராப்பில் வந்து பென்குயின் பெட்டு வந்துச்சு. 100 டைமண்டு பென்குயின் பெட்டு. சரி, வந்தது 30 ரூபா ட்ராப்பில். அதுவும் பாருங்கள், ஃப்ரீ ஃபயர் எவ்வளோ முன்னேறிட்டானுங்கன்னு பாருங்கள். பேன் ஆகிடுச்சுல, அதனால தான் கொடுத்துருக்கானுங்க. அது சரி, ஃபஸ்ட்டு கில்லு நான் சொல்கிறேன். அதில் வந்து 100 டைமண்ட் கிடச்சிது. அப்புறமா அப்போ வந்து என்ன ஈவெண்ட் போயிட்டு இருந்தது, ஸ்குவாட் பீச் ஈவெண்ட், அந்த ஃபீமேல் பண்டில் கொடுத்தானுங்களே, அந்த இது போயிட்டு இருந்தது. அந்த பண்டில் ஏதோ ஒரு கார் ஸ்கின்னு, பேராஃபில் ஸ்கின்னில் கொடுத்தானுங்க. இன்னொருத்த மாட்டிக்கிட்டான். அப்போ வந்து போட்டது தான். சரி, எப்படி இருக்குது, ரேட் ஆஃப் ஃபயர் வேறு எப்படி இருக்குன்னு சரி ட்ரெயினிங்கில் போட்டு போய் சரியாக அடிக்குதுங்க. இதில் வேறு சைலன்சர் வேறு போட்டுக்கன்னா சூப்பராக அடிக்குது. அதனால் பிடிச்சி சரி எடுத்து பார்ப்போமே அப்படின்னு இந்த மேட்ச் எடுத்தேன். வேறு எதுவுமே எடுத்துக்க மாட்டேன். நிறைய மேட்ச் மாற்றாலும் பார்ப்போம். இது வந்து காலைல எடுத்தேன். காலைல தான் இது ரெக்கார்ட் பண்ணேன். இன்னைக்கு காலைல தான். ஏன்னா காலைல எல்லோரும் தூங்கிட்டு இருக்காங்க. நம்மளை பார்த்தா சொன்ன சரி அப்படியே ஆன்சரை பிடிச்சி வந்தால் இங்கே ஒருத்தன் மாட்டிக்கிட்டான். இவெல்லாம் நம்மக்கிட்ட வந்து தப்பிக்க முடியாது. நம்மளாம் யார், பிஎன்எல்லுக்கே டஃப்பு கொடுத்தவங்க. பிஎன்எல் சொன்னால் காயத்து போகிறேன். சரி, பிஎன்எல்னு வேணாம், வேறு யாராவது அல்டிபுடைய போயாடி ரன் கேமிங் சொல்லலாம். ரன் கேமிங்லாம் வந்தால் நம்மகிட்ட தோற்று போயிடாதுன்னு சொல்ல முடியாது. யார் வந்தாலும் நம்மளை அடிச்சிருவாங்க. ஆனால் நம்ம ஒன் டாப் மேட்ச்லாம் இப்போ சுத்தமாக ஒன் டாப் அடிக்கிறதே போயிடுச்சு. சரி, இப்படியே வந்தேன். சரி, லூட் அடித்து சரி இனிமேல் ஏறலாம் முடியாதுன்னு பார்த்தேன். சரி, ஏற முடியாது. சரி, அப்படியே வந்தேன், லூட் அடித்தேன். நம்ம அழித்து முடியும் மேட்ச்னா வச்சுக்கோங்களேன். சரி, இங்கே ரெட்டாட் வருதா, சரி அப்புறமா சொல்கிறேன். இங்கே ஒருத்தன் அடிப்பாங்க, இதை பாருங்கள், பின்னாடிலேருந்து ஒருத்தன் அடிக்கிறான். எங்கேருந்து அடிக்கிறான்னு எனக்கே தெரியல. இவ்வளோ நேரம் சரி, டேய் எப்படி மேலே போனேன், அடப்பாவி ஹெட்ஷாட்டுன்னு காட்டியே. ரொம்ப சோகம் கைஸ். சே, இப்படி பண்ணுறாங்க இந்த கல்னா. இங்கே வந்து சரியான சிக்கத்துக்கு மேலே சிக்கம். ஏன்னா சரி, நான் ஒரு கெஸ்ஸில் போவேன். சரி, மஷ்ரூம் எடுக்கலாம். சரி, மஷ்ரூம் போய் சாப்பிட்லாம் அப்படின்னு நான் போனேன். சரி, உள்ள அந்த ஜோன் வரதுக்கு முன்னாடி ஒரு பச்சை கலரில் ஏதோ ஒரு ரவுண்டாக காட்டும்ல மேப்பில், பேர் என்னன்னு தெரில. ஜோன் வரதுக்கு முன்னாடி அடுத்த ஜோன் எங்கே வரும் அப்படின்னு காட்டும்ல. சரி, அது உள்ளே இருக்கான்னு பார்த்தேன். அது இல்லை. சரி, மேலே எனிமி இருப்பானோன்னு கொஞ்சம் யோசித்தேன். மேலே எனிமி இருப்பானா இல்லையான்னு எனக்கு சரியாக தெரில. சரி, மேலே போய் பார்ப்போம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் மேலே யாருமே இல்லை. சரி, நானும் அப்படி நினச்சிட்டு சரி இப்படி போனேன். இங்கே இப்படி போனேன். அப்புறமா இங்கே சரி பீரோவை திறந்து பார்க்கலாம் பார்த்தா அதை திறக்கவே முடியல. சரி, எட்டி பார்ப்பேன் ஜன்னல்லேருந்து எவனாச்சிருக்கானு. சரி, எனக்கு ஒன்று தோணுச்சு. சரி, கீழே போயிடலாமான்னு பார்த்தா சரி நான் எவனாச்சிருப்பானா ஏறுற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சி எகிரி போனேன். யாருமே இல்லைன்னு நினச்சிட்டு பார்த்தா இங்கே ஒருத்தன் உட்காந்துருக்கான், பச்சை பாட்டு. அது எந்த பேர் வச்சுருக்கான். லெவலில் இங்கே நினச்சிட்டோம். நான் தான் பண்ணுறது இது மாதிரி ஒரு ஐத்தி பிடிங்க. நானே ஒரு ஐத்தி பிடி தான். இங்கே ஒரு தரமான சம்பவம் நீங்கள் தமிழில் பார்த்தது. அங்கே பாருங்க நான் எப்படி நம்ம செஞ்சுட்டேன்னா, ஏன்னா கரண்டு போயிடுச்சிங்க. திடீர்னு பயந்துட்டேன். பேசிக்கலி நான் ஒரு பெரிய பயந்தாங்கோலி. சின்ன வயசுலாம் அப்படி பயப்படுவேன். இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, தைரியமாக கொஞ்சமாக நைட்டில் தனியாக படுக்கிற அளவுக்கு வளர்ந்துட்டேன். என்ன பண்ணுறது, 9th வந்து இன்னும் ரொம்ப கொஞ்சம் பயமாக தான் இருக்குது.
ஏன்னா நம்மளாம் இருட்டை பார்த்தாலே பயம். நைட்டில் படம் பார்த்துனா தூங்க கூட மாட்டேன். இப்போ கூட அப்படி தான் இருக்கேன். ஆனால் இப்போ எவ்வளோ பரவாயில்லைங்க. அப்போல்லாம் எப்படி இருந்தவன் இப்படி ஆகிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியல. இப்போ வந்து நான் இங்கே செத்துருவேன். அது நான் எப்படி சாவேன்? இங்கெல்லாம் போய் தேடிக்கிட்டே வருவேன். ஏன்னாச்சும் இனிமேல் இருக்காங்க 5 கிலோ வச்சிட்டேன். சரி போய் அடிச்சிடலாம் அப்படின்னு நினச்சேங்க. சரி பைக்கு சவுண்டு கேட்டுச்சு. சரி எங்கேருந்துன்னு பார்த்தா சரி பார்க்கலாம் நினச்சேன். எங்கே இருப்பான்? சரி வரான்னு நினச்சேன். வந்துட்டான். சரி ஸ்கோப் போட்டு அடிச்சலான்னு பார்த்தா அவனுக்கு செம்ம டேமேஜ். நானும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். அவன் செத்துட்டான். நடுவில் வேறு யாராவது கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நான் என்ன பண்ணுறது? எல்லாரும் கடைக்கு கூப்பிடுவாங்க. ஏதாவது வேலை செய்ய தான் கூப்பிடுவாங்க. நம்ம வீட்டில் இதுக்கு ஓட போகிறாங்க. இப்போ கூட பாருங்கள் நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். ஆனால் கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு ஒரு சரியான அழுகையாக வந்துச்சு. சுகமான நாள், ஒரு சுகமான வாரம். இந்த வெப்பன்றாலே சுத்தமாக எனக்கு பிடிக்கலைங்க. ஆனால் 74 லக்கு வச்சுருந்தாங்க. 74 லக்கு. சரி வெப்பன்றாலு அடுத்ததான் ஏதோ தரமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏகே வரப்போகுதுன்னாங்க. சரி எடுக்கலான்னு பார்த்தேன். ஏகே எடுக்கலான்னு பார்த்தா 24 லக்கு ஃப்ரீயாக ஏதோ கேதர் த பலூன் அந்த ஈவெண்ட்டில் கொடுத்தானுங்க. அது கேதர் த பலூனா சரியில்லை. இதை பாருங்கள் நல்லா ப்ரூஃப் பாருங்கள். 5 கில்லு 4 டாப் 4 நீங்களே பாருங்கள். சரி அப்படியே சுற்றுனாங்க. சரி லக்கு தானே ஏற போகுது அப்படின்னு சுற்றுனேன். கங்க்ராச்சுலேஷன் கத்திச்சு. வேறு ஏதாவது கற்றுந்தா தரமான வெப்பன்றாலாம் வந்ததுங்க. அப்போ சுற்றுனேன் ஒன்றுமே கிடைக்கல. இது போனதெல்லாம் கிடைக்குது. எஃபெக்ட்லாம் சூப்பராக இருக்குது. அடித்து பார்த்தா நல்லா தான் அடிச்சுது. அப்புறம் கொஞ்சம் பாஸ்வேர்டு தான் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம இதாக ஏமாத்தணும்னு சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு தான். இப்போ தான் நம்ம சேனலே ஆரம்பிச்சிருக்கோம். சேனல் ஆரம்பிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய வீடியோ போட்டாச்சு. சப்ஸ்கிரைப் தான் ஏறல. கொஞ்சம் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ப்ளீஸ். இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு ஒரு புண்ணியமாக போகும். நல்லா பாருங்கள். இதெல்லாம் நம்ம காட்டியிருக்கோம். சரி ஓகே பாய். மேலும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பை.